பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் நம்ம விலைப்பட்டியலோட என்னென்ன மீன் எடுத்துருக்கோன்னு தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். விலை மீன் பிக்கு வந்துட்டுருக்கு, நெய் மீன் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதை மட்டும் வீடியோ காமிக்க முடியாது, கொஞ்சம் நேரத்தில் மீன் வந்துடும். அப்புறமா தூசிப்பாறையுமே 3 மீன் தான், மொத்தமே 3 மீனும் ஆர்டர் ஆயிடுச்சு. வீடியோ காமிச்சோன்னு தான் காமிச்சிருக்கோம். அப்புறமா நெடுவா குட்டி 1 கிலோ 3/4 கிலோ 800 கிராம் சைஸ் எல்லாம் இருக்குது. நெடுவா குட்டி உங்கள் தேவைத்த மாதிரி வாங்கிக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா பாறை மீன் 1 கிலோவில் 3 மீன் அப்படி 4 மீன் அப்படி இருக்கும். பாறை மீன் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா பாறை குட்டியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, ரேட்டும் கம்மியாக தான் போட்டிருக்கோம். அது உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா அப்புறமா வங்கடை மீன் 3 மீன் இருக்குது, அது இன்னும் லிஸ்ட்டில் கொடுக்கல, தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா பால் சுறா நம்ம இது வரைக்குமே வரல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கோம். யாருக்காவது தேவைன்னா ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கோங்க. 1 கிலோ 300 கிராம் இருக்குது ஒரே மீன், தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அப்புறமா முரல் மீன், அப்புறமா கொளிச்சாலை, அப்புறமா நவரை மீன் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் நவரை, ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். நவரை மீன் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா கோவாஞ்சியும் பெரிய கோவாஞ்சி தான். அப்புறமா சாலை மீன் ஆஃபர் ரேட்டு கொடுத்துருக்கோம். 1 கிலோ வாங்கினா 1/2 கிலோ ஃப்ரீ கொடுத்துருக்கோம். சாலை மீனும் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாலை, பார்த்தாலே தெரியும்.